Economic Repairing Site, the Vice President of Parish Council of Our Lady of Lourdes Saint Vilayano. Dear teacher in Sivanesan, thank you for being 38 years in the field of education of Our Lady of Lourdes Boys High School Vilayano. With 38 years of service, Mr. N. Sivanesan has left an indelible mark on our institution and the lives of countless students. His passion for all shared fond memories and been farewell to an exceptional educator. Please join me in wishing him a joyous and relaxing retirement. Let us make this as memorable stories, tribute. School choir to praise and worship the Almighty God. Now I request all the students to rise up for the moment of prayer song. Of the days, staff and retired staff of our institution, students and previous students of our school, parents, well wishers, donors, helpers and parishioners, good morning everyone. In the presence of the pervading rays of the sun at the premises of Our Lady of Lourdes Boys High School campus, we have gathered here to bid farewell and express our gratitude to our beloved retired staff, Sri N. Sivanesan teacher, who has rendered 38 years of service in our esteemed institution, Our Lady of Lourdes Boys High School Vilayano. It gives me an immense pleasure to begin the retirement function by heartily welcoming everybody. A good education changes anyone, but a good teacher can change anything. A teacher is like a ladder and rode every way for their students to reach their destination. A teacher needs to evaluate continuously what is working for the student and even more importantly, what is not working. A teacher is one who has patience for teaching, must have patience and understanding, has excellent communication skills, has strong management skills, should be a lifelong learner, should have adaptability, free of bias, and respectful attitude. Our teacher N. Sivanesan, who has done 38 years of service, has all the maintained principles of a teacher, a remarkable hero of this function and a real hero of his family and also the society, a passive and kind-hearted person who has good relationship with others, a writer and publisher of 31 books, founder of a library at home to serve the society, runner of Puduvai Bharathi magazine and art school, and a multi-personality, is our retiring teacher, Sri N. Sivanesan from Our Lady of Lourdes Boys High School, Vilayano. Now I welcome our teacher, Sri N. Sivanesan, to this memorable retirement function at this juncture. Welcome, sir. Now I invite our correspondent and headmaster, our father, J. R. V. Nanbarasu, to honor our retiring staff and civilization with a short and memento.
great example of living a life of faith, a symbol of simplicity, lover of nature, a guardian of the poor, a boon to the church and school. He is our beloved Reverend Father, S. Albert, Rector and Parish Priest of Our Lady of Lourdes in Mayo. Our Parish Priest always has a great concern on the teachers and students community of Our Lady of Lourdes Boys High School. He ever extends his moral and financial support to teachers community. We thank him and his sanctuary for his involvement and interest towards the progress of our education. Special thanks to our Reverend Father S. Albert, Rector and Parish Priest of Our Lady of Lourdes High School, for his immense presence on the dais to grace the retirement function of our teachers team and CNC. I welcome our Reverend Father S. Albert, Rector and Parish Priest of Our Lady of Lourdes High School. Welcome, Father. And now I invite our teachers and civilization to honor our Rector and Parish Priest of Our Lady of Lourdes and Mirino, Reverend Father S. Albert, with the Shah. An architect who gave vigor and new outlook to the ground floor of the school in the midst of landfill hardships of the school. A leader and guide to his teachers and students community. Smart like honeybees, he renders his duty always with great zeal. He is our dynamic, young and energetic correspondent and headmaster, Reverend Father J. R. Nangaris. I welcome him for this retirement function of the examination teacher on behalf of everyone who presents in the premises of the school campus. Welcome, Father. I invite our retiring teachers and civilization to honor our correspondent and headmaster, the Arvind Anbaras, with a shout. Our leader, Lord Sainer, who plays a major role in coordinating the activities of the school. Welcome, sir. I invite our retiring staff, he and civilization, to honor him with a shout. Who assist in the programs of the church. Welcome, sir. Now I invite our retiring staff, C. and Sivanathan, to honor him with a shout. தமிழ்நாட்டின் குழந்தை இலக்கியத்தின் தந்தையாக கருதப்படுகின்ற குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா, உங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுடைய பாட புத்தகங்கள்லாம் உங்களுடைய பாடல்கள்லாம் இருக்குது. குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா பாடல்கள்லாம் இருக்குது. குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் இல்லை, ஹையர் செகண்டரியிலிருந்து கல்லூரி வரைக்கும் இருக்குது. அவங்களுடைய பேரில் பள்ளிக்கூடம் இருக்குது, அவங்களுடைய பேரில் கல்லூரி இருக்குது. அந்த புதுக்கோட்டையிலிருந்து காரைக்குடியை வளர்ந்து மிகப்பெரிய ஆளுமையாக திகழ்ந்து குடியரசுத் தலைவர் அவர்கள் வரை போய் சென்று அடைந்திருக்கின்ற, பார்த்திருக்கின்ற, புகழ்பெற்றிருக்கின்ற அந்த குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா அவர்களுடைய மகளார் இங்கே வலியுறுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய கணவர் இங்கே வலியுறுத்திருக்கிறார்கள். நாட்டிற்கு முன்னாள் நாட்டிற்கும் இருவரும் எதிர்பார விதமாக என்னுடைய முதல்களை கலந்து கொண்டிருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா இந்த மேடைக்கு நான் மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் அழைத்து வந்திருக்கிறேன் தமிழ் இலக்கிய மன்றத்துக்கு. அதை இப்போ எதிர்பாராமல் அவங்க வந்து கலந்துரையாடல் மகிழ்ச்சி. அவங்களை இப்போ ஆடி பூச்சி சிறப்பு கொள்வதை மகிழ்ச்சி அடைகின்றேன். And
and granted support for the development of the school. I welcome all the family members, relatives, neighbors and friends of our retained staff, Sri N. Sivanesan, on his auspicious retreat. Next, I welcome our students who are the real resources of the nation in the school. Once again, I welcome all the distinguished dignitaries on and off the day and every one of you to the retirement function of Sri N. Sivanesan teacher, which is held at the premises of our Lady of Blues Boys High School campus, Villanur. Thank you. Thank you, sir, for your pleasant welcome address. To felicitate everybody there is staff, Mr. N. Sivanesan. Welcome back. இந்த நாளினுடைய கதாநாயகனாக தன்னுடைய 30 ஆண்டு கால இந்த ஆசிரியர் பணியை மிக சிறப்பாக ஆற்றி இந்த நாளிலே ஓய்வு எடுக்கக்கூடிய திருவாளர் ஆசிரியராக பணி பொறுப்பேற்று மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய அருத்தந்தை வாழ்வி நண்பரச அவர்களை அவரோடு சேர்ந்து இந்த சிறப்பு நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக இந்த பள்ளியினுடைய வளர்ச்சியில் ஒவ்வொரு சிறிய வளர்ச்சியாக இருந்தாலும் இந்த பங்கினுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்க வேண்டும் என்ற கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய இந்த பங்கின் திருத்தலத்தினுடைய பங்கு பேரவை துணைத் தலைவர் திருவாளர் எஸ்ஐ அவர்களும் அவரோடு சேர்ந்து இந்த நிகழ்வில் பங்கெடுக்கக்கூடிய பங்கு பேரவையின் பொருளாளர் திருவாளர் தர்மதுரை அவர்களே, இந்த பள்ளியினுடைய ஒரு பால ஆசிரியர் பெருமக்களே, ஓய்வு பெற்ற ஆசிரியர் பெருமக்களே, இன்றைய நாளின் கதாநாயகன் திருவாளர் சிவனேசன் அவருடைய உறவுகளே, நண்பர்களே, இன்னும் இந்த நிகழ்வுக்காக வருகையை தந்துள்ள அனைத்து சிறப்பு விருந்தினர்களே, அந்த மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கடமையை செய், பலனை எதிர்பாராது. இந்த ஒரு தாரகை மந்திரத்தை மிக அழகாக தன்னுடைய வாழ்வின் மையமாக கொண்டு கடந்த 30 ஆண்டுகளாக இந்த தூயல்லூர் தந்தை உயர்நிலை பள்ளியிலே தன்னுடைய மேலான ஒரு உழைப்பை கொடுத்து இந்த நாளில் காலத்தாலும் வேற வழி இல்லை, இந்த காலம் எல்லாவற்றுக்கும் ஒன்றை நிர்ணயம் செய்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தன்னுடைய பணிவை இதற்கு நிறைவு செய்து இன்னும் வேறு விதத்திலே இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்து காத்துக் கொண்டிருப்பவர் தான் திருவாளர் என். சிவனேசன் அவர்கள். எனவே இந்த நாளிலே மீண்டும் உங்கள் அனைவர் பெயராலும் அவரை அன்போடு வாழ்த்துகளையும் கைத்தட்டி நம்முடைய வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்வோம். அதாவது மாணவ செல்வங்களே, இந்த மகாபாரதம், அந்த பாரத போர் நடந்த 18 நாட்கள் காலையிலே மட்டும் பகலில் மட்டும்தான் போர் நடைபெறும். இரவு நேரத்தில் இவர் என்ன செய்வார், அந்த குதிரைகளை ஓட்டி சென்று கட்டி சுடு தண்ணியை வைத்து அந்த குதிரைகளுக்கு ஒத்தடம் கொடுத்து நல்ல விதமாக அதை ஓய்வெடுத்த எல்லா பணிகளையும் இரவு முழுவதும் கண்விழித்து பார்த்து பார்த்து செய்வாராம். கொள்ளை அமிழ்த்து அந்த குதிரைகளுக்கு கொடுப்பது, இன்னும் மற்ற பணிகள், அதை எல்லாம் பராமரிப்பது என்ற பணிகளை இரவு முழுவதும் இவர் செய்துவிட்டு பிறகு அதிகாலையிலே மீண்டும் போரிடுவதற்கு அந்த குதிரைகளை ஓட்டுவதற்காக அவர் தயாராக இருப்பாராம். இப்படி இருக்கிற போது ஒரு நாள் தீரென்று கண்விழித்து பார்த்த அர்ஜுனனுக்கு பெரிய அதிர்ச்சி. இந்த கர்ணன், இந்த கண்ணன் எந்த விதமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறாரே என்று சொல்லி, ஐயா, உன்னுடைய பணியால் அணியாளாக இருக்கிற எனக்கு நீங்கள் இத்தகைய பணிகளை செய்வதா என்று அவரை தவிர்த்து முயற்சி எடுத்த போது அப்பொழுது அவர் சொன்னார், இதிலே எந்த விதமான பாரபட்சம் கிடையாது. நீ ஓய்வெடுத்து அடுத்த நாள் போருக்கு உன்னை தயார் செய்கிறாய். அந்த போருக்கு இந்த குதிரைகள் நமக்கு மிக அவசியம். அதை தயார் செய்வது என்னுடைய பணி. இந்த நேரத்திலே உறவை பற்றியோ மற்ற காரியங்களை பற்றியோ நாம் கவலைப்படக்கூடாது. நம் கடமையை நாம் அவ்வாறு தெளிவாக செய்ய வேண்டும். எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்க கூடாது என்று பகவத்கீதை வழியாக சொன்னதை விட தன்னுடைய வாழ்க்கையால் சொல்லியதுதான் அந்த ஒரு நாள் பாடம் எனக்கு பெரிய பாடம் என்று அந்த அர்ஜுனன் சொன்னதாக நமக்கு புராணங்கள் சொல்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த 30 ஆண்டு கால பணி பொறுப்பை மிக சிறப்பாக செய்திருக்கிறார். நான் இந்த
திருத்தலத்திற்கு வந்து ஒரு ஆண்டு நிறைவு பெய்துகிறது. இந்த ஓராண்டிலே இந்த பள்ளியில் நடைபெற்ற எல்லா நிகழ்ச்சிகளிலும் அவருடைய பங்களிப்பு எத்தகையது என்பதை நான் கண்ணார பார்த்திருக்கிறேன். இது என்னுடைய வேலை அல்ல, இது என்னுடைய பணி அல்ல என்று பிரித்து பார்த்து செயல்படக்கூடிய மனநிலை அவரிடம் கிடையாது. நான் என்னை வளர்த்தெடுத்த இந்த பள்ளிக்கு என்னால் முடிந்த எல்லா பணிகளையும் செய்வேன் என்று பார்த்து பார்த்து இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டவர்தான் திருவாலு சிவனேசன் ஆசிரியர் அவர்கள். என்னுடைய வகுப்பு பள்ளி பருவங்களிலே பார்க்கிற பொழுது கூட 80-90களில் எந்த ஆசிரியரை நாம் மறந்தாலும் மறப்போம், டிராயிங் மாஸ்டர், கிராஃப்ட் டீச்சர், பிசிக்கல் டைரக்டர் என்னுடைய பொருளாளர் கூட அவர்களை பற்றி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருவது நமக்கு ரிலாக்ஸ்டா எல்லா திறமையிலும் வளர்த்துக் கொள்வதற்கு ஒரு பாடம் என்று சொன்னால் இந்த டிராயிங் மாஸ்டர் பீரியட். அது வந்து மிக மிக முக்கியமான ஒன்று. நம்முடைய ஆளுமையை வளர்த்தெடுத்துக் கொள்வதற்கு அது மேலான ஒன்றாக இருக்கிறது. இவரும் பன்முகத்தன்மையான திறமை கொண்ட ஒரு மனிதராக இருக்கிறார், ஒரு சிறந்த எழுத்தாளர், நிறைய பத்திரிகைகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவரோடு பேசிய போதுதான் இந்த திருத்தலத்தினுடைய வளர்ச்சியிலும் கூட அவருடைய பணி இருக்கிறது. அவர்கள் இங்கு வில்லியனூர் விடிவெளி என்ற பத்திரிகையிலே கூட ஒரு சில கட்டுரைகளை அவர் எழுதியிருக்கிறார் என்று காலையிலே கேள்விப்பட்டேன். அந்த அளவு திருத்தலத்தின் இந்த பள்ளியினுடைய வளர்ச்சியிலே மிக மேன்மையான அக்கறை கொண்ட இந்த ஆசிரியர் அவர்கள் பணி நிறைவைத்தான் செய்கிறார். அவரோடு இன்னும் புத்துணர்ச்சியோடு அவருடைய இந்த அர்ப்பணத்தை தொடர வேண்டும் என்று இந்த நாளிலே நான் அவரை வாழ்த்தி இறைவனிடத்தில் ஜெபிக்கிறேன். இறைவன் நல்ல உடல் உள்ள சுகத்தை, மன நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உங்களுக்கு தர வேண்டும் என்று இந்த திருத்தலத்தின் சார்பாகவும் பங்கு பேரவையின் பங்கு இறை மக்கள் சார்பாக வாழ்த்தி இந்த பொன்னாடை அணிவித்து மகிழ்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம். Mr. M. Sivanesan in this special occasion. Dance is the rhythm of soul, expert in movement, beauty, art. முன்னேற்றத்திற்காகவும் அயராது உழைத்துக் கொண்டு வருகின்ற இருபால ஆசிரியர் பெருமக்களே, அன்பு மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். திருவாளர் சிவனேசன் அவர்கள் ஓய்வு என்பது எனக்கு இரண்டு கரங்கள் போன்றதை போன்ற ஒரு உணர்வு. எல்லாருக்கும் ஒரு கரங்க தான் போகும் சொல்லுவாங்க, ஆனால் அவர் ஓய்வு பெற்றது என்பதே, ஓய்வு என்பது எனக்கு இரண்டு கரங்களில் போனதை போல ஒரு உணர்வு ஏற்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அவர் என்னுடைய நிர்வாகத்தின் கீழ், என்னுடைய இந்த தலைமை ஆசிரியர் நிர்வாகத்தின் கீழ் ஓராண்டுதான் அவர் பணியாற்றினார்.
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். எனவே அவர் என்னுடைய தலைமை ஆசிரியர் தாளர் என்று அந்த பொறுப்பேற்ற பின்பு எனது நிர்வாகத்திற்கு கீழ் பணியாற்றியது ஓராண்டு தான். ஆனால் அவர் 37 ஆண்டுகள் எப்படி பணியாற்றியிருப்பார் என்பதை அந்த ஓர் ஆண்டில் நான் தெரிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். அதனால் தான் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். எனவே அந்த கடந்த 38வது ஆண்டில் அவர் பணியாற்றியதை வைத்து 37 ஆண்டுகளில் அவர் எவ்வாறு இந்த ஆசிரியர் பணியை திறம்பட அர்ப்பணிப்போடு தியாக உணர்வோடு அந்த ஆசிரியர் பணியை ஒரு அறப்பணியாக செய்திருப்பார் என்பதில் எந்தவித சந்தேகம் கிடையாது. அதற்கு நானே சாட்சி, நான் தான் விட்னஸ். எனவே அவர் ஓய்வு பெற போகிறார் என்று சொன்ன உடனே நான் சொன்னேன், இல்லை சார், நீங்கள் கண்டிப்பாக அந்த பள்ளிக்கு தொடர்ந்து உங்களுடைய பணியை தொடர வேண்டும். இது கல்வித்துறை, சட்டம், அது வயது வரம்பு, மூப்பு, அதனுடைய அடிப்படையில் கண்டிப்பாக ஓய்வு பெறதான் வேண்டும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவரிடத்தில் நான் கேட்டேன், நான் இந்த பள்ளியில் இருக்கின்ற வரை நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து இந்த பள்ளிக்கு உதவி செய்ய வேண்டும், என்னோடு இணைந்து இந்த பள்ளியையும் மாணவ செல்வங்களுடைய உருவாக்கத்தில் எனக்கு துணை நிற்க வேண்டும் என்று நான் அவருக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை விடுத்த போது அவர் உடனடியாக கண்டிப்பாக நான் செய்கிறேன், நான் ஓய்வு பெற்றாலும் இந்த பள்ளிக்கு அடிக்கடி வருவேன், நீங்கள் எந்த உதவியை கேட்டாலும் நான் அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்னாங்க. இன்னைக்கு அவங்க துணைவியார் கூட அதுதான் வந்தவுடனே சொன்னாங்க, ஃபாதர் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க, அவருக்கு எந்த தடையும் கிடையாது, நான் உடனே பள்ளிக்கு அனுப்பி வைத்தேன். எனவே கண்டிப்பாக அவர் தொடர்ந்து இந்த பள்ளிக்கு உங்களுடைய உருவாக்கத்தை அவர் தன் இந்த பணியை தொடர்வார். ஓய்வு என்பது சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லது கல்வித்துறை அந்த அடிப்படையில் தான் அவர் ஓய்வு பெறுகிறார். ஆனால் அவருடைய இந்த கல்வி பணியானது நான் பார்த்த ஒரு சில சிறப்பு அம்சங்கள் அவர் நேற்று தினத்தில் சொன்னார். முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவரிடத்தில் புத்தகங்களிலெல்லாம் எழுதி நான் கையெழுத்து பெற்றிருக்கின்றேன், அவரும் எனக்கு பதில் மலர்களை எழுதியிருக்கின்றார். எனவே அவருடைய கையால் பாராட்டு பெறுவது, அவருடைய பதில் கடிதம் எல்லாம் என்னிடத்தில் இருக்கிறது என்று சொன்னார்கள். எனவே பங்கு தந்தை அவர்கள் சொன்னது போல அவர் பன்முக தன்மை கொண்ட ஆர்ட் டீச்சர் மட்டுமல்ல, நல்ல எழுத்தாளர், சிறந்த ஓவியர். எனவே அவர் பன்முக தன்மையை கொண்டவராக இருக்கின்றார். எனவே அவர் இந்த பள்ளியில் பணியாற்றிய நாட்களில் அவரிடத்தில் நான் பார்க்கக்கூடிய அந்த நேரம் தவறாமல் அதுதான் முக்கியம். நேரம் தவறாமல் அந்த நேரத்தோடு வருவது, நேரம் காலம் பார்க்காமல் பணி செய்வது, வேலை செய்வது. ஏன் என்று சொன்னால் இந்த பள்ளி அவருக்கு வாழ்வு கொடுத்தது, அதை அவர் என்றுமே மறப்பது கிடையாது. ஆனால்தான் அவர் தந்தை சார்லஸ் அவருடைய போட்டோ இந்த பக்கம் போட்டு அவர் காலையிலே பிறந்து வளர்ந்தவர். அப்பொழுது திடீர் என்று அவருக்கு ஒரு தகவல் கொடுக்கப்படும், 500 ரூபாய்க்கு இந்த பள்ளியில் சேர்ந்தார். 500 ரூபாய்க்கு அப்பொழுது அருள் தந்தை சார்லஸ் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் வாழ்வு கொடுத்து ஒளியேற்றினார். வாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு இங்கு வாழ்வு கொடுத்தார். இன்று அவர் 100,000 மேலாக அவர் சம்பாதிக்கிறார் என்று சொன்னார். அந்த அருள் தந்தை சார்லஸ் அவர்கள் அவருக்கு வாழ்வு கொடுத்தார், அவருடைய வாழ்க்கையை ஒளியேற்றினார். இன்றும் அவர் அவரது குடும்பம் அருள் தந்தை சார்லஸை நினைத்து அவருடைய நினைவில் அவர்கள் நன்றி செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே தனக்கு வாழ்வு கொடுத்த, தன் வாழ்க்கைக்கு ஒளியேற்றி, தன் வாழ்வுக்கு அடித்தளமாக ஆதாரமாக இருந்த அந்த அருள் தந்தை சார்லஸ் அவர்களை அவர் என்றுமே மறந்தது கிடையாது, மறக்கவும் முடியாது. எனவே தனக்கு வாழ்வு கொடுத்தவரை அவர் என்றும் நினைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால தான் அவருடைய போட்டோ நான் எதிர்பார்த்து சார் போறீங்க, அவர் தான் இறந்துட்டாரு, அவர் இன்னகத்தில் இருக்கிறார், உங்களுக்கு உங்களை ஆசீர்வதிப்பார், ஜீவிப்பார். இல்லை சார், வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார். என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் நன்றாக இருக்கிறார் என்று சொன்னார். அவர் அன்னைக்கு கூப்பி எனக்கு இந்த வேலையை கொடுக்கவில்லை என்று சொன்னார்.
என்று என் குடும்பம் எப்படி இருக்கும்? அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகும். எனவே வாழ்வு கொடுத்தவரை நன்றியோடு நினைக்கக்கூடிய அந்த நன்றி உள்ளம் படைத்தவராக இருக்கிறார். கடந்த ஒரு ஆண்டுகளில் என்னோடு பயணித்த பொழுது அவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. எனக்கே தெரியாது அவருடைய செலவு செய்வார்கள், டெக்கரேஷன் பண்ணுவாரு, பேனர் அடிப்பாரு, ஏன் ஒரு நெருக்கடியும் கொடுக்க மாட்டாங்க. உடனடியாக அவர் எல்லாவற்றையும் அவர் வந்து கேட்டாங்க உடனே இயேசுதான். ஏன்னா அவர் செய்யக்கூடிய எல்லா காரியமும் அது பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக முன்னேற்றத்திற்காக. ஒரு நிர்வாகம் எஸ் என்று சொல்கிறது என்றார், நோ என்று சொல்லாமல் எஸ் என்று சொல்கிறது என்று சொன்னால் அவருடைய முயற்சிகள் எல்லாம் இந்த பள்ளியினுடைய வளர்ச்சி முன்னேற்றம் அதை நோக்கியதாக இருப்பதால் தான் எல்லா அவர் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் நான் எஸ் என்று சொல்லியிருக்கின்றேன். அதற்கு அடுத்தபடியாக அவரிடத்தில் நான் பார்க்கக்கூடிய அவர் செய்வார். எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம், எனக்கே ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். பெரிய பெரிய ஸ்கூல்லலாம் வேலை செஞ்சிருக்கோம், சென்ட் பால்ஸில் வேலை செஞ்சிருக்கோம், கோல்பி ஸ்கூலில், மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வேலை செஞ்சிருக்கோம். ஆயிரக்கணக்கான மாணவர்களையும் 100க்கு மேற்பட்ட ஆசிரியர்களையும் சந்தித்த அந்த ஒரு அந்த டிராயிங் எக்ஸிபிஷன் என்பது மிக மிக ஒரு வித்தியாசமானதாகவும் எனக்கு ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. நிறைய அருள் தந்தைகள் அந்த டிராயிங் எக்ஸிபிஷன் அதை பார்க்கின்ற பொழுது நமது பள்ளியை ஒரு பிரமாண்டமாக ஒரு பிரமிப்பாக பார்ப்பார். நமது மறை மாவட்டம், நமது மறை மாவட்டம் செயல்களில் எல்லாம் குறையும். படிப்போடு மட்டும் நின்று விட்டால் போதாது, மாறாக இது போன்ற அவனுடைய சிந்தனைகளையும் எண்ணங்களையும் திசை திருப்பி அவனுடைய திறமையை வளர்க்க நாம் முயற்சி செய்கின்ற பொழுது அங்கு கண்டிப்பாக இப்ப நாம் பார்க்கக்கூடிய சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அநீதிகள், தீமைகள், பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை, அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை, இவையெல்லாம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் மாணவ செல்வங்கள் படிப்போடு மட்டும் நின்று விடாமல் ஸ்போர்ட்ஸ், டிராயிங், டான்ஸ், சிங்கிங் என்று பல திறமைகளை வளர்ப்பதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அதில் ஒரு முயற்சியாக தான் திருவாளர் செவனேசன் ஆசிரியர்கள் அந்த ஓவியம் மாணவர்களின் திறமையை, சிந்தனையை ஒருங்கிணைத்து அவர்களுடைய திறமையை வளர்த்தெடுப்பதில் 38 ஆண்டுகள் அவர் உழைத்திருக்கின்றார். அதில் அடுத்தபடியாக அவரிடத்தில் ஒரு முறை இண்டிபெண்டன்ஸ் டே அப்புறம் ட்ரா ஏதோ ஒரு ட்ராமா ரெடி பண்ணார். ஒரு ஸ்டூடெண்ட் அவன் இன்டிசிப்ளின், நோ இஸ் இன்டிசிப்ளின் ஸ்டூடெண்ட், நோ டோன்ட் கிவ் எனி பிளேஸ், நோ ரோல். அப்போ அவர் சொன்னார், இல்லை ஃபாதர், அவனுக்கு அந்த ரோல் கொடுத்தா தான் அவனுடைய இயல்பு மாறுவான். எனக்கு பயங்கர இன்சைட்டான், நான் அவன் ஒழுங்கமாக செயல்படுவான், அவன் கீழ்ப்படியாமல் இருக்கின்ற மாணவன், அவன் எல்லா ஆசிரியரிடத்திலும் கெட்ட பெயரையே வாங்கி கொண்டிருப்பவன், கீழ்ப்படியாத ஒரு மாணவன். ஆனால் அவருடைய சிந்தனையை பாருங்க, அந்த இண்டிபெண்டன்ஸ் டே அந்த ரோல்ல அவன் முக்கியமான ஒரு கேரக்டர் கொடுக்கின்றான். ஏன் என்று சொன்னா அந்த தேச பக்தியை நிறைந்த அந்த கேரக்டர் கொடுக்கின்ற பொழுது அவன் கண்டிப்பாக அவனுடைய இயல்பில் மாற்றம் வரும் பாரு. எனவே கிவ் மீ பர்மிஷன் என்று சொன்னார். நான் உடனே அது எனக்கு ஒரு மாற்று சிந்தனையாக இருக்கும். அப்ப ஒரு டிராமாவில் ஒரு டான்ஸ்ல கூட ஒரு மிஸ்பிகேவ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட், இன்டிசிப்ளினாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், ஒபீடியன்ட் இல்லாத ஒரு ஸ்டூடெண்ட், அவரை அந்த ரோல்ல நடிக்க வைத்து அந்த கேரக்டர் அவனுக்குள்ள போகணும். அப்பொழுதுதான் அவன் நல்ல மாணவனாக உருவாக்க முடியும் என்ற அந்த ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனையை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு ஆசிரியர். எனவே அன்று மாணவ செல்வங்களே, அன்பார்ந்தவர்களே, எனவே அவர் செல்வது என்பது, ஓய்வு பெறுவது என்பது நமக்கு ஒரு பெரிய இழப்பாக இருந்தாலும், ஆனால் அவர் பணியை இங்கே தொடர்கின்றார், அதை உறுதி செய்கின்றார். எனவே சிவனேசன் போன்ற ஆசிரியர்கள், இரண்டு ஆசிரியர்கள் எனக்கு இருந்தால் போதும், சிவனேசன் போன்ற இரண்டு ஆசிரியர்கள் எனக்கு இருந்தால் போதும், இந்த அவலேரிய ஃப்ளூட்ஸ் பாய்ஸ் தலைகீழாக மாற்ற முடியும். அப்படி என்று சொன்னால் ஏதோ நான் ஆசிரியர்கள் இப்பொழுது பணி செய்யக்கூடிய ஆசிரியர்களையும் அல்லது பணி செய்த ஓய்வு பெற்ற ஆசிரியர்களும் குறைந்து மதிப்பீடு செய்யவில்லை. அவர்கள் செய்த பணி எனக்கு தெரியாது. என்னுடைய நிர்வாகத்தின் கீழ் பணி செய்தவர் அவர். எனவே அவருடைய
பணியை நான் கண்கூடாக பார்த்திருக்கின்றேன், அனுபவித்திருக்கின்றேன். எனவே சிவனேசன் போன்ற ஆசிரியர்கள் இன்றைய காலகட்டத்தை உருவாக்க வேண்டும். அந்த அர்ப்பணிப்பு, நேரம் தவறாமை, கடமை உணர்வு, உடல் உழைப்பு பார்ப்பது, நேரம் பார்க்காமல் தனக்கு வாழ்வு கொடுத்து தன் பணி செய்கின்ற அந்த பள்ளி கல்வி இவற்றினுடைய வளர்ச்சிக்காக அயலாக உழைக்கக்கூடிய ஆசிரியர்கள் உருவாக்க வேண்டும். ஆனால் இன்றைய காலத்தில் உருவாகக்கூடிய ஆசிரியர்கள் அப்படி அல்ல. எல்லாம் அந்த பணியை அறப்பணியாகவும் கடவுளுடைய பணியாகவும் ஒரு பக்தி நிறைந்த பணியாகவும் செய்த காலங்கள் எல்லாம் மாறிவிட்டது. எனவே அத்தகைய அர்ப்பணிப்போடு இந்த ஆசிரியர் பணியை திருவாளர் சிவனேசன் அவர்கள் 38 ஆண்டுகள் லாங்கஸ்ட் பீரியட் 38 ஆண்டுகள் ஒரு இளம் வயலில் இந்த இடத்திற்கு வந்தார். எனவே இப்பொழுது 38 ஆண்டுகள் பணி செய்து அவர் மன நிறைவோடு செய்கிறார். கண்டிப்பாக சக்சஸ்ஃபுல் இஸ் நாட் இம்பார்ட்டன்ட், சாட்டிஸ்ஃபேக்ஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நான் வெற்றியாளனாக சாதனையாக செல்வது, நான் மன திருப்தியோடு செல்வேன். எனக்கு கொடுக்கப்பட்ட பணியை 38 ஆண்டுகள் நான் சரியாக செய்திருக்கின்றேன், திறம்பட செய்திருக்கிறேன், பக்தியோடு செய்திருக்கிறேன், அர்ப்பணிப்போடு செய்திருக்கிறேன், தியாகத்தோடு செய்திருக்கிறேன் என்று அவர் மன நிறைவோடு கண்டிப்பாக இந்த ஆசிரிய பணியை நிறைவு செய்வார் என்ற அந்த நம்பிக்கையில் அவரை மனதார வாழ்த்துகின்றேன். எனவே ஓய்வு பெறக்கூடிய நீங்கள் இறைவன் உங்களுக்கு நீடிய ஆயுளையும் நல்ல உடல் உள்ள ஆன்மீக நலத்தையும் சுகத்தையும் இறைவன் உங்களுக்கு வழங்கி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் தொடர்ந்து வாழ வைக்குமாறு நீங்கள் உடல் நலத்தோடும் நலமோடும் வளமோடும் வாழ மீண்டும் ஒருமுறை உங்களை வாழ்த்துகிறோம், பாராட்டுகின்றோம். நன்றி, வணக்கம். You with a moment, let's welcome 4th, 5th and 6th standard students.
board exam April-May 2023-24. Each subject topper receives rupees 1000 cash award for language Tamil. A. Leslie Tony. Let's give them a big round of applause. ஆண்டுகள் நம்மோடு பணியாற்றி ஆகவே 60 ஆண்டுகளால் அரசாங்கம் தரும் ஓய்வை
ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டத்தினால் பணி நிறைவு பெற்றாலும் இவரது சேவையும் பணியும் என்றும் தொடர வேண்டும். திரு திருநேசன் ஆசிரியர் அவர்கள் நம்மோடு பணியாற்றிய போது பேசிய அன்பான நகைச்சுவையான வார்த்தைகள் நம் ஒவ்வொருவரின் மனதிலும் மசுமரத்தானை போல் பதிந்திருக்கும். வாழ்க வாழ்க இவரது கலைப்பணி வாழ்க, வாழ்க வாழ்க இவரது கலைப்பணி வாழ்க, வாழ்க வாழ்க நோய்நொடி இல்லாமல் வாழ்க, வாழ்க வாழ்க நோய்நொடி இல்லாமல் வாழ்க, வாழ்க வாழ்க நூறாண்டு காலம் வாழ்க, வாழ்க வாழ்க நூறாண்டு காலம் வாழ்க. இப்படிக்கு தாளார மற்றும் தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர், அலுவலக ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள், உள்ள நூதன்னை ஆண்கள் உயர்நிலைப்பள்ளி வில்லியனூர் புதுச்சேரி, இளம் குண்ட நூதனை ஆண்கள் உயர்நிலைப்பள்ளி வில்லியனூர் புதுச்சேரி, 17/7/2024. For devastating sound. In memory of 38 years of service in the field of education at Our Lady of Lourdes Boys High School, Villeneuve. Please welcome founder and teachers. ஓவியாசிரியர் பணி நிறைவு செய்வது
38 ஆண்டுகள் இந்த பள்ளியினுடைய ஒரு கலை தூணாக விளங்கியவர். அவருடைய ஆசிரியர் பணி தொடக்கம் அவர் வயதிலே சிறியவர், நாங்களாம் வயதிலே பெரியவர், கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தா வேலைக்கு வந்தோம். அவர் எங்களுக்கு முன்னாடியே இந்த பள்ளியினுடைய ஆசிரியர் ஓய்வு ஆசிரியராக பணி ஏற்றுட்டார். நான் 1988 பள்ளிக்கு ஆசிரியராக வரும்போது அவர் சிறு மாணவர் போல இருந்தார். ஓய்வறையிலே அருகே இருந்தபோது இவர் யார் மாணவர் உட்கார்ந்துருக்காருன்னு கேட்டேன். இல்லை, அவர் தான் ஓய்வு ஆசிரியர் அப்படின்னாங்க. மிக அழகாக இதே மாதிரி அப்பிரிச்சிப்பா போட்டுருவார். அவர் இளமையிலேயே அவருக்கு பணி அண்ணனுடைய அவர்களால் இந்த பள்ளியில் வழங்கப்பட்டது. அப்போ கேட்போம், எப்படி சார் நீங்கள் ஓய்வாசிரியர் திடீர்னு இந்த பள்ளிக்கு வந்தீங்க? நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய ரெக்கமெண்டேஷன்லாம் முடிச்சு இந்த கிறிஸ்துவ மதத்தில் எங்கே நல்லா இருக்கணும், நீங்கள் மாற்று மதத்தை சார்ந்தவர், எப்படி உங்களுக்கு திடீர்னு வேலை கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு ஆச்சரியமாக கேட்டாங்க. அப்போ அந்த பள்ளியினுடைய அரசு நிதி உதவி அப்போ தான் பெற்ற பள்ளி. அப்போ மிகவும் குறைந்த ஊதியத்தில் தான் ஊதியம் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆசிரியர் கிடைக்கல. சிவனேசன் அவர் இங்கே தங்கியிருந்தாரா? அப்போ அவருடைய நண்பர்கள் மூலியமாக ஃபாதர் சார்லஸ் ஆண்டனி அவர்களை சந்திக்க வந்திருக்காரு. அவர் ஒன்றும் பெரிய இன்டர்வியூலாம் வைக்கல. மகாத்மா காந்தியினுடைய பின்னாடி மகாத்மா காந்தி படம் மாட்டேருந்துச்சு, அந்த படத்தை வரைஞ்சி காட்டுங்க அப்படின்னாராம். ஒரு தாள் கொடுத்து உடனே 5 நிமிஷம் சும்மா அப்படியே ஒரு கோடு போட்டு சும்மா ஒரு செகண்டில் வரைஞ்சி கொடுத்துருக்கேன், உடனே நீங்கள் அப்பாயின்மெண்ட். அண்ணன் அருள் அவர்கள் எப்படி நினச்சி பாருங்க, அன்னையிலிருந்து இன்று வரை இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய பணி எங்களால் மறக்கவே முடியாது. ஒவ்வொரு காரியத்திலும், ஆசிரியர் பணியிலும், ஓவிய பணியிலும் அவர் பள்ளிக்காக ஆற்றிய பணி யாராலையும், முன்னால் படித்த மாணவர்களால் சரி, ஓய்வு பெற்ற ஆசிரியர் இருந்தால் சரி, சிவனேஸ் ஓவிய ஆசிரியர் இருந்தால் நம்ம வெளியூர் வட்டாரத்தில் தெரியாத ஆட்களே கிடையாது. இன்னைக்கு எவ்வளோ பேர் பெற்றோர்களாக மாணவர்களாக நம்மளுடைய மாணவர்களும் பெற்றோர்களாக ஆசிரியர் இருந்தோட அவர் 5வது வரைக்கும் 6வது 8வது வரைக்கும் எல்லா பாடமும் எடுத்தார்.
ஆசீர்வாதம் தமிழ் எடுப்பார், இங்கிலீஷ் எடுப்பார், எல்லாம் எடுப்பார். பன்முகத்தன்மை கொண்ட ஒரு ஆசிரியர் அவர். ஓவியாசிரியர் மட்டும் கலை எல்லாத்தையும். அதே மாதிரி அவருடைய சமுதாய பணி பார்க்க சொல்லுவார், மிக அருமையா இருக்கும் அவருடைய அவர் எழுதிய நூல்கள்லாம். அவருடைய மற்ற பணிகள், பள்ளி பணி தவிர மற்ற பணிகளும் அவருடைய பணி மிக சிறப்பாக இருந்தது. அவர் 38 ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்று இந்த பள்ளியிலிருந்து பணி நிறைவு பெற்றாலும் அவருடைய பணி தலைமை ஆசிரியர் சொன்னது போல் இந்த பள்ளிக்கு நிறைவு பெறும், நிறைவு பெறாமல் இருக்க வேண்டும், அடிக்கடி வர வேண்டும், பள்ளியை அவர் வந்து பார்க்க வேண்டும், பள்ளி பணி செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறேன். அதிபர் பங்கு தந்தை அவர்களுக்கும் இமாக்குலேட் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஜவஹர் பள்ளி முதல்வர் அவர்களுக்கும் பங்கு பேரவையின் துணைத் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பாவின் புதல்வி அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் முன்னாள் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அலுவலக ஊழியர் அனைவருக்கும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வாழ்த்த வந்த நல் உள்ளங்களுக்கும் என் இரண்டாவது வணக்கம். பணிநிறைவு காணுகின்ற அவர்களது குடும்பத்தாருக்கும் எனது இனிய மனமார்ந்த வணக்கம். பெரிய உபசார விழா மேடையிலே சிறியதொரு புன்னகையுடன் அமைந்திருக்கும் எங்கள் பாசத்திற்குரிய ஓவியாசிரியர் நா சிவனேசன் அவர்களுக்கு ஒரு வாழ்த்து வடல். ஓயாத கடைகளில் கடலுக்கு ஓய்வியது, கையிலே சிக்காத காற்றிற்கு ஓய்வியது, இவற்றிற்கெல்லாம் ஓய்வு என்றால் எவ்வளவு ஆச்சரியமோ அதைவிட ஆச்சரியம் உமக்கு ஓய்வு. அன்பின் அருமை உணர்ந்தவர் தலைமை ஆசிரியர் மற்றும் தாளாளர் தந்தை அவர்களே, விழாநாயகர் திரு சிவனேசன் மற்றும் அவருடைய துணைவியார், அவருடைய உறவினர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, முன்னாள் மாணவ செல்வங்களே, இந்நாள் மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திரு சிவனேசன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அவர் ஒரு அருமையான ஆசிரியர், திறமையான ஓவியர், ஓவிய ஆசிரியர், எழுத்தாளர், 31 புத்தகங்களை எழுதி வெளியிட்டிருக்கின்றார். ஓவியர் பயிற்சி மையம், நாட்டிய பள்ளி மற்றும் சிறுவர் இலக்கிய இயக்கம் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி அவற்றின் நிறுவனராகவும் செயல்பாட்டாளராகவும் இயக்குநராகவும் இருந்து செயலாற்றி கொண்டிருப்பவர். இப்படி வரிசைப்படுத்திக் கொண்டே போகலாம். ஆக நமக்கு என்ன புரிகிறது, அவர் ஒரு பன்முக திறமையாளர். இத்தனை திறமைகளுக்கும், இத்தனை முனைப்புகளும் அவருக்கு எங்கிருந்து வந்தன என்று யோசித்து பார்த்தால், என் மனதில் பட்ட ஒரு சில வைத்தை மட்டும் நான் உங்கள் முன் பதிவு செய்ய இங்கே விளைகிறேன். முதன் முதலில் நாம் அவரிடம் பார்ப்பது நேர மேலாண்மை, டைம் பட்ஜெட். அதை அப்படியே செயல்படுத்துவார். அதோடு இணைந்து அவர் நிற்கக்கூடிய அந்த அயராத உழைப்பு, இந்த நேர மேலாண்மையும் அயராத உழைப்பும் தான் அவரை இந்த உச்சத்திற்கு கொண்டு போயிருக்கின்றன. நேர மேலாண்மையில் இன்னும் சேர்த்து சொல்ல வேண்டியது நேரம் தவறாமை, பங்க்சுவாலிட்டி. ஆண்டுதோறும் ஒவ்வொரு வருடமும் அவர் பல நிகழ்ச்சிகளை, பல விழாக்களை முன்னெடுக்கின்றார். ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்படுகின்றார். எல்லா நிகழ்வுகளுக்குமே ஒரு நேரம் குறிப்பிட்டார் என்றால், 9:30 ஒரு விழா ஆரம்பிக்கும் என்றால் 9:30 அந்த விழா ஆரம்பிக்கும், 12:30 அந்த விழா நிறைவேறும் என்றால் சரியாக அந்த நேரத்திற்கு அந்த விழா நிறைவடையும். இப்படி நேரம் தவறாமை அவருடைய எல்லா சிறப்புகளுக்கும் ஒரு அடித்தளமாக இருக்கிறது.
அடுத்து நான் பதிவு செய்ய உழைப்பது நூல் வாசிப்பு, புக் ரீடிங். நூல்களை வாசித்துக் கொண்டே இருப்பார், புதிய புதிய நூல்களை எப்பொழுதுமே வாசித்துக் கொண்டே இருப்பார். நான் நேரம் பார்த்தது என்னன்னா, ஸ்கூல்ல டீச் பண்ணக்குள்ள எங்களுக்கெல்லாம் ஒரு ஃப்ரீ பீரியட் கிடைக்கும். நாங்கள் ஃப்ரீ பீரியடில் பேப்பர் திருக்குவோம், நோட் புக்கில் சைன் பண்ணுவோம். ஒரு சில நேரங்களில் பிகின்ஸ் இன் டிலைட் அண்ட் எண்ட்ஸ் இன் விஸ்டம் என்று சொல்வார்கள். அப்படி அந்த அறிவு களஞ்சியத்தை அவர் திருத்திக் கொண்டே இருக்கார். இது இன்னொரு அடித்தளம் அவருடைய சிறப்பான செயல்பாடு. மேலும் ஒன்றை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த பள்ளி சில ஆண்டுகளுக்கு முன்பு சற்று தேக்கமான ஒரு சூழ்நிலையில் இருந்தது. ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள் எல்லாருமே அதை பற்றி மிகுந்த கவலைப்பட்டுக் கொண்டிருந்தனர். பள்ளியில் என்ன செயல்பாடு நடக்கிறது, ஏன் இப்படி போய் கொண்டிருக்கிறது என்று நாங்கள் எல்லோருமே கவலைப்பட்டுக் கொண்டிருந்த அந்த வேளையிலே, மாதம் தவறாமல் இந்த பள்ளியை பற்றி ஒரு விழா அல்லது ஒரு பயிலரங்கம் அல்லது ஒரு கண்காட்சி என்று ஊடகங்களிலே வந்து கொண்டே இருக்கும். அப்பொழுது அதை பார்க்கும்பொழுது எங்களுக்கு ஆறுதலாகவும் தெம்பாகவும் இருக்கும். செய்தித்தாள்களில் தூதரணை பள்ளியில் விழா அல்லது வாட்ஸ்அப்ல அதை பற்றி ஒரு வெளியீடு, இதையெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். பரவாயில்ல, நம்முடைய பள்ளி இன்னும் துடித்துக் கொண்டுதான் இன்னும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதான் இருக்கிறது. அது நடப்பதற்கு ஒரே காரணமாக இருந்தவர் திரு சிவனேசன் அவர்கள் தான். அந்த நிலைமை இப்பொழுது முற்றிலுமாக மாறி இந்த பள்ளி மீண்டும் மிகச்சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை முன்னெடுத்து அல்லும் பகலும் அயராது உழைத்து மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் தற்போதைய தலைமை ஆசிரியர் தந்தை ஆர்மி நண்பரசு அவர்கள். இன்னும் ஒரு செய்தி திரு சிவனேசனை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அவர் மிகச்சிறந்த குடும்ப தலைவர். எப்படிப்பட்டவர், முயல்வாரும் எல்லாம் தலை என்று சொல்வார். அப்படி அந்த வள்ளுவத்துக்கு இலக்கணமாக இருப்பதால் தான் அந்த குடும்பத்தை அவ்வளவு சிறப்பாக அவர் நடத்தி கொண்டிருப்பது தான் இந்த அளவுக்கு அவர் உயர்வதற்கு அது ஒரு முக்கியமான காரணம் என்று நான் நினைக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, அவர் செய்கின்ற எல்லா இலக்கிய பணிகளிலும் எல்லா இலக்கிய முன்னெடுப்புகளிலும் அவருடைய முழு குடும்பத்தையுமே இணைத்துக் கொள்வார். அவருடைய துணைவியார், அவருடைய மகன், அவருடைய மகள், இன்க்ளூடிங் அவருடைய பேரக்குழந்தை, எல்லாருமே அது ஒரு இலக்கிய குடும்பமாகவே மாற்றிக்கொண்டார். ஏனென்றால் அவர் வந்து மிக சிறந்த ஒரு குடும்ப தலைவர். அப்போ இதை எல்லாத்தையும் பார்த்து எனக்கு சற்று பொறாமை அவர் மேல. ஏன்னா அவர் என்ன பேச இங்க வந்து பேசுங்க, நான் வந்து மேடையில் என்னை பற்றி ஏதாவது அட்லீஸ்ட் திட்டிக்காக போங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு திட்ட முடியல, ஆனா பொறாமைப்பட முடியுது. சாரி, பொறாமைப்பட முடியல, பெருமைப்பட முடியுது. ஒரு ஆசிரியர், சிறந்த ஒரு மனிதர், சிறந்த ஒரு இலக்கியவாதி இந்த பள்ளியிலிருந்து ஓய்வு பெறுகின்றார் என்பது நமக்கு எங்களுடைய பள்ளிக்கு பெரிய இழப்பு தான். ஆனால் அது அவருக்கு ஓய்வே கிடையாது, அவர் இப்போ ஓய்வு பெற போறாரு. இந்த ஸ்கூல்ல ஒரு சின்ன இதுல இருந்து ஓய்வு பெறுகிறார், அவ்வளவுதான். அவர் தான் எப்பவுமே 24 மணி நேரமே ஏற்கனவே பிஸியா இருந்துகிட்டே இருக்கிறாரு. அவர் ஓய்வு என்பதே இல்லை. இருந்தாலும் எங்களுடைய சார்பாக, ஓய்வு பெற்ற ஆசிரியருடைய சார்பாக, அனைவருடைய சார்பாகவும் அவருடைய இந்த பணி நிறைவு வாழ்க்கையானது இன்னும் பல உச்சங்களை உயரங்களை தொட வேண்டும். அவர் எல்லா நலமும் வளமும் இறைவனுடைய ஆசிரியரை நிறைவாக பெற்று மிக மகிழ்ச்சியோடு 100 ஆண்டுகள் கடந்து வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவர் பெயரெல்லாம் வாழ்த்தி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்கள் பேச வருகிறார். மறைந்த அன்பு தந்தையாரின் திருவடிகளை வணங்கி தொடங்குகிறேன். மேடையில் வீற்றிருக்கும் வணங்கி மகிழ்கிறேன். குடியரசுத் தலைவராக சென்றவர்கள் அப்துல் கலாம், டாக்டர் ராதாகிருஷ்ணன், இவர்கள் எல்லாம் பேராசிரியராக பணியாற்றி அதன் பிறகு குடியரசுத் தலைவராக உயர்வு பெற்றவர்கள், நாட்டினுடைய முதல் குடிமகனாக உயர்வு பெற்றவர்கள். அப்படி இருக்கக்கூடிய அவர்கள் அந்த பணியை நிறைவு செய்த பிறகு மீண்டும் எங்கே சென்றார்கள் என்று பார்த்தால் பேராசிரியர் பணிக்கே சென்றார்கள். ஆசிரியர்கள் என்றால் அவர்களுடைய மனதிற்குள்ளே ஆசிரியர் என்ற உணர்வு எப்பொழுதுமே இருக்கும். அதனால இந்த நிகழ்வு இன்றைக்கு மூன்றாவது முறையாக சகோதரர் சிவனேசன் அவர்களுடைய பணி நிறைவு 60வது ஆண்டு நிறைவு என்பது மூன்றாவது முறையாக நடைபெறுகிறது. முதலிலே குடும்ப விழாவாக நடைபெற்றது காரைக்காலிலே, அடுத்ததாக புதுச்சேரியிலே எழுத்தாளர்கள் இலக்கிய கர்த்தாக்களை எல்லாம் ஒன்று கூட்டி ஒரு இலக்கிய விழாவாக நடைபெற்றது. அடுத்ததாக இங்கே பள்ளியிலே ஆசிரிய பணி நிறைவு விழாவாக நடைபெறுகின்றது. இம்முதல் 2 விழாக்களுக்கும் நாங்கள் வர வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் குடும்ப சூழல் காரணமாக கலந்து கொள்ள முடியவில்லையே என்ற வருத்தத்தில் இருந்தோம். தற்செயலாக ஒரு 2 தினங்களுக்கு முன்பாக சகோதரர் அவர்கள் இந்த தொலைபேசியிலே அழைத்து, நீங்கள் ஊரில் தான் இருக்கிறீர்களா, நாங்கள் நாளை வரலாம் என்று இருக்கின்றோம், உங்களை பார்த்து உங்களை வாழ்த்த வேண்டும், நேரிலே வாழ்த்த வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய பள்ளியிலே நாளை மறுநாள் விழா நடைபெறுகிறது, அதிலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றார்கள். ஆசிரியர் நானும் ஆசிரியராக பணியாற்றி பணி நிறைவு செய்தவள். எனவே இந்த ஆசிரியருக்கு நடைபெறுகின்ற பணி நிறைவு விழாவிலே கலந்து கொள்வதுதான் சிறப்பாக இருக்கும் என்று ஆண்டவரே ஒரு கணக்கு போட்டதால் தான் இந்த விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய அரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கின்றது. அதற்கு முதலிலே இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க வந்து நிறைய பேர் சகோதரர் அவர்களை பற்றி பாராட்டினார்கள், ஆடை அணிவித்து சிறப்பு செய்தார்கள். அப்பொழுதெல்லாம் மாணவர்கள் அமைதியாக கைதட்டினார்கள், கரவையை எழுப்பினார்கள். ஆனால் இந்த ஓவியங்களை கொண்டு வந்து கொடுத்தவுடன் மாணவர்களினுடைய மகிழ்ச்சி எவ்வாறு இருந்தது, எப்படி இருந்தது சொல்லுங்க. சத்தமா ஒலி எழுப்புறீங்க, உங்களுடைய வாயிலிருந்தே ஒலி வந்தது, கரவை மட்டுமல்லாமல் வாய் வழியாக ஒலி எழுப்பினீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம், ஓவியத்துக்கு மிகச்சிறந்த ஒரு பாராட்டு கிடைக்கும். எங்கிருந்தாலும் நம்ம எங்க போயிட்டு இருக்கோம், ஒரு சுவத்துல அந்த மாதிரி ஓவியம் வரைஞ்சிருந்தா நின்று பார்ப்போம் என்ன இது. அதனாலதான் இப்ப வந்து தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கன்னு சும்மா சுவத்துல எழுந்தால எழுதுனா யாரும் படிக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஓவியங்கள் வரைந்தால் அனைவரும் நின்று பார்த்து ரசித்து அதை பின்பற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதனால் இங்கே ஓவியங்களை கொடுத்த பொழுது எவ்வளவு பாராட்டு கிடைத்தது, அந்த பாராட்டுக்கு காரணமான ஒரு ஓவிய பணியை செய்து கொண்டிருக்கக்கூடியவர் சகோதரர் பாரதி வண்ணர் சிவா அவர்கள். இங்கே எல்லோரும் சிவனேசன் என்று குறிப்பிட்டார்கள், ஆனால் எங்களை பொறுத்தவரை பாரறிந்த பாரதி வண்ணர் சிவா என்பதுதான் எங்களுடைய மனதில் பதிவாகி இருக்கின்றது. அடுத்ததாக வள்ளியப்பா இங்கே பள்ளி பணியை பற்றி பலரும் சிறப்பாக குறிப்பிட்டார்கள். ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் பள்ளியினுடைய வெளியிட்டோம். இந்த 3 நூல்களையும் இந்த பள்ளியினுடைய நூலகத்திற்காக முதல்வர் அவர்களிடம் அன்போடு வழங்கி முடிந்தேன். Thank you ma'am for stating your time. எனக்கு பொண்ணாட போட்டதுனால எனக்கு நன்றி கூறுங்க. சந்தோஷம் மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய பெருமைகள் பள்ளியினுடைய முதல்வர் காலாளர் தந்தை அவர்களே, இந்த நாளில் நிகழ்ச்சியின் மையமாக இருக்கக்கூடிய நம்முடைய கதாநாயகர் ஆசிரியர் சிவனேசன் மற்றும் அவருடைய துணைவியார், அவருடைய குடும்பத்தார்,
மற்றும் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய பங்கு பேரவையினுடைய துணைத் தலைவர் மற்றும் இந்த பள்ளியிலே பணியாற்றுகின்ற பள்ளி ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், மேலுமாக நம்முடைய முன்னாள் மாணவர்கள், இந்நாள் மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவருக்குமாக இந்த முற்பகல் வேளையிலே உங்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சிவநேசன் சார் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறார் பாத்தீங்களா, அதனால தான் நீங்க 60 வயசு இருந்தது நீங்க என்ன சொன்னீங்க, 45 வயசு தான் சொன்னீங்க, அவருக்கு 45 தான். ஏன் தெரியுமா, இப்பதான் ஒரு பிரான்ஸுக்கு போயிட்டு வந்திருக்கிறார், ஒரு புது ஒரு தெம்போட புத்தெழுச்சியோடு நம்முடைய ஆசிரியர் இருக்கின்றார். அவருக்கு இன்னும் இளமைதான், ஏனென்றால் திடீரென்று 60 வயசு போல காணப்படுவார், திடீரென்று 40 வயசு போல் காணப்படுவார். அவர் எல்லா வயசுக்கேற்ற வேடங்களை நாடகத்திலேயும் அவர் நடிக்கின்ற எல்லா கதாபாத்திரமாகவும் மாறி நமக்கு தோன்றுகின்றார். எனவே அவருக்கு ஓய்வே இல்லை, அதே போன்று அவருக்கு வயது அதிகம் ஆகுவதே இல்லை, வயது குறைந்து கொண்டேதான் போகிறது. அப்படிப்பட்ட இளமையான துடிப்பான ஒரு ஆசிரியர். அவருடைய பணி பாராட்டு நிறைவு விழா என்று எனக்கு செய்தி அனுப்பியிருந்தார், உடனடியாக அவரை நான் தொடர்பு கொண்டேன், கண்டிப்பாக நான் வருகிறேன் என்று சொல்லியிருந்தேன். காரணம், ஒரு நன்றி உணர்வோடு இந்த இடத்திலே நான் நிற்கின்றேன். இந்த ஆசிரியர் நான் இங்கே பயிற்சி சகோதரராக வந்த பொழுது அவரும் பணியிலே சேர்ந்தார். அப்பொழுது வில்லியனூர் விடிவெள்ளி என்ற ஒரு மாத பத்திரிகை அற்புதமான பணி அன்னையினுடைய ஆசிரியரோடு இன்றும் தொடர்கிறது, இன்னும் தொடர வேண்டி இருக்கிறது. அந்த வகையிலே ஆசிரியரோடு எனக்கு மிக நெருக்கமான தொடர்பு உண்டு. நான் மிகவும் மதிக்கின்ற, பாராட்டுகின்ற, போற்றுகின்ற முன்மாதிரியாக நானே எடுத்துக்கொண்டு அதை கடைபிடிக்கின்ற வகையிலே ஆசிரியர் சிவநேசன் கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கின்றார். அவரிடம் இருக்கின்ற அந்த ஒழுக்க பண்பு, அந்த ஒரு மனித மாண்பு, அவரிடம் இருக்கக்கூடிய அந்த நேரிய அர்ப்பண ஆசிரிய பணி, இதையெல்லாம் நிச்சயமாக எல்லோரும் பார்த்து பாராட்டுவதோடு அதை நம்முடைய வாழ்க்கையிலேயும் கடைபிடிக்க வேண்டிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே தான் சிவநேசன் ஆசிரியரை 3 கோணங்களிலே நான் பார்க்கின்றேன். முதலிலே அவர் ஒரு நல்ல மாண்புமிகு மனிதர். ஒரு மனிதன் என்று சொன்னால் அவர் எப்படி இருக்க வேண்டும், அடிப்படையிலே நேர்மையான, தூய்மையான, நல்ல ஒரு மனிதராக இருக்க வேண்டும். அவர் கடுமையாக யாரிடமும் பேசி இதுவரைக்கும் நான் பார்த்ததில்லை. ஆனால் நான் இங்கே பொறுப்பாளராக, இங்கே தாளாளராக இருந்த பொழுது எவ்வளவு கோபப்படுவேன், பிள்ளைகளை அடிப்பேன், கண்டித்து திருத்துவேன், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவ்வளவு திட்டினாலும் அடித்தாலும் அந்த பிள்ளைகள் அடுத்த நிமிடத்திலேயே அப்படியே மாறிவிடுவார்கள். ஆனால் நம்முடைய ஆசிரியரிடம் நான் பார்த்தேன், அடிக்க மாட்டாரு, திட்ட மாட்டாரு, கண்ணு ராஜா வா அப்படின்னு தான் ரொம்ப அரவணைச்சு அவர்களை கூப்பிடுவாரு, தன்னோடு கூட வச்சுப்பார். அவர்கள் பிடித்தமான ஒன்று அதுதான், அன்பால் அவர்களை வெல்ல முடியும், மாற்ற முடியும், அவர்களை அரவணைப்பால் அவர்களுக்கு நல்ல பாடங்களை புகுத்த முடியும், கற்றுக் கொடுக்க முடியும் என்பதை அவரிடமிருந்து தான் நான் கற்றுக்கொண்டேன். உண்மையிலேயே ஒரு சில பிள்ளைகள் அடங்காத பிள்ளைகள் இருப்பார்கள் என்று சொன்னால், அது எல்லா வீட்டிலும் இருப்பார்கள், எல்லா பள்ளியில் இருப்பார்கள், எல்லா இடங்களிலும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை யாரிடம் அனுப்புவேன் என்று சொன்னால், சாரி தான் அவர் அவங்களை பார்த்துக்குவார், எப்படி அவங்கள எல்லாம் டீல் பண்ணணும் அப்படின்னு சாருக்கு நல்லா தெரியும். காரணம் என்ன, ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் எப்படி நடத்த வேண்டும், மாற்ற வேண்டும், திருத்த வேண்டும் என்ற ஒரு யுக்தியை அற்புதமாக அருமையாக செய்யக்கூடியவர் அவர். ஒரு 10 நிமிடம் தாமதமாக வருகின்றார் என்றாலும் முன்கூட்டியே நமக்கு அறிவித்து விடுவார், இன்றைக்கு 10 நிமிடம் தாமதமாக வருவேன் என்று சொல்வார். ஒரு விடுப்புரை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு வாரத்திற்கு முன்பாகவே அந்த அரை நாள் விடுப்பு, முழு நாள் விடுப்பு என்பதை முன்னமே சொல்லிவிடுவார். 2 நாட்கள் தொடர்ச்சியாக அந்த விடுப்பு வருகிறது என்று சொன்னால் மிகவும் சங்கடப்பட்டு சொல்வார், வேற வழியே இல்லாமல் தயவுசெய்து எனக்கு இந்த விடுப்பு கொடுங்க என்று சொல்வார். அன்புக்குரியவர்களே, இது போன்ற ஒரு ஆசிரியரை இனிமேல் பார்ப்பது என்பது நிச்சயமாக கடினம் என்று தான் நான் நினைக்கின்றேன். காரணம், அந்த அளவுக்கு ஒரு அர்ப்பண ஆசிரியராக
ஒழுக்கமுள்ள மனிதராக அவர் இருப்பார். அவருடைய உணவு பழக்க வழக்கம் கூட நான் நிறைய நேரங்களில் கேட்பேன், என்ன சார் சாப்பிட்டீங்க மத்தியான நேரத்தில் கூட, அந்த ரெண்டு சப்பாத்தி ஒரு சப்பாத்தி ஒரு ஏதாவது முடிக்கிறதுக்கு தண்ணீர் அவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாது. அதிகமாக வயிற்றை வளர்த்துக் கொள்கின்ற ஆளும் இல்லை. அப்படி தன்னுடைய வாழ்க்கையிலே இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு முன்மாதிரியான மனிதராகவும் ஆசிரியராகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக திறமையின் கலைக்கூடமும் அவருக்கு ஆசிரியர் பணி என்றுதான் இங்கே கொடுத்தார்கள். ஓவிய ஆசிரியர் என்றுதான் நாம் சொல்லுவோம். ஆனால் அவர் எல்லா வகை பன்முகை திறமை கொண்ட ஒரு ஆசிரியராக இருந்தார் என்பதற்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. தமிழ் பாடம் எடுங்கள் என்று சொன்னால் உடனடியாக அவர் ஏற்றுக்கொள்வார். நான் ஒருமுறை நேரத்தையும் செலவையும் பொருளையும் மற்றும் எல்லா விதத்தையும் அவர் கொடுத்தது தாராளம் தாராளம். எனவே அவரை எவ்வளவு சொல்லி பாராட்டினாலும் அது தகும், அது பொருந்தும். இன்னும் அதிகமான விதத்திலே அவர் இந்த பணியை தொடர வேண்டும், சமூகத்திற்கு சேவையாற்ற வேண்டும், நல்ல உடல் நலத்தோடு அவர் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்துகின்றோம். இதற்கெல்லாம் முன்புலமாக இருந்து அவரை தாங்கி முன்னிறுத்தி எல்லாவற்றையும் செய்வதற்கு ஒரு சக்தியாக இருப்பது அவருடைய துணைவியார், அவருடைய அன்பு பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே பாராட்டுக்களை தெரிவித்து சிவனேசன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களோடு என்னுடைய ஆசிரியரையும் செபங்களையும் தெரிவித்துக் கொண்டு இடம் அமர்கின்றேன். நன்றி, வணக்கம். தேடிச்சோடு நிறுந்திருந்த பல சின்ன சிறுகளைகள் பேசி மனம் வாடி துன்பமுக உழன்று பிறர் வாழ பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுக்கும் கூற்றுத்திரையின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று சொன்னவன் பாரதி. அவனுடைய வரிகளை படித்தேன். அப்படி வாழக்கூடாது, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைத்துக் கொண்டேன். மேடையில் வீற்றிருக்கும் சிறப்புக்குரியவர்களை வணங்கி என் எதிரே அமர்ந்திருக்கும் அவையோரையும் மதித்து போற்றி என் சித்தூரையை தொடங்குகிறேன். சில செய்திகளை உங்கள் முன்வைக்க ஆசைப்படுகின்றேன். ஆறாம் வகுப்பு மாணவர்களெல்லாம் கைத்துக்க பார்ப்போம். உங்களை போல் இருக்கின்ற போதுதான் நான் வரைய தொடங்கினேன். போல் ஆறாம் வகுப்பு படிக்கின்ற பொழுது எனக்கு நினைவு இருக்கிறது, நான் வரைந்து கொண்டிருந்தேன், போட்டிக்கு போனேன், பரிசுகளை பெற்றேன். அதிலிருந்து தொடர்ந்து ஓவியம் கலை. அந்த 10வது முடிச்ச பிறகு ஓவிய ஆசிரியராகத்தான் ஆக வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். தோட்டத்துலாம் கனமரம்லாம் இருக்கும் நிறைய எங்க வீட்டு தோட்டத்துல ஒரு குச்சி ஒன்று வச்சுக்கிட்டு அவங்க தான் மாணவர்கள் ஏது தன்னமரம் ஒழுங்கப்படி அடிக்கிறது ஏன்னா அப்போ வாத்தியாராக இருந்திருக்கேன். பள்ளிக்கூடத்து காலத்திலேயே படிக்கிற காலத்திலேயே நான் ஆசிரியராக தான் வாழ்ந்துருக்கிறேன். ஒரு ஆசிரியராக ஆக வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன். அது என்னுடைய குறிக்கோள். ஆசிரியர் ஆகியிருக்கேன். அதை நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது மாதிரி ஆகிறதுக்கு கடுமையா முயற்சி செய்யணும். அதோ ஓவிய ஆசிரியர் ஆக வேண்டும்னு அதுக்காக பயிற்சிகளை இறங்கினேன், தேர்வுகளை எழுதினேன். என்னுடைய எதிர் வீட்டில் இருந்த டி ராமநாதன் என்கிற யாரோ ஒருத்தர் எங்கிருந்தோ வந்த ஒரு மனிதர் என்கிட்ட இருக்கிற ஓவிய கலையை பார்த்துட்டு எங்கள் அப்பாட்ட சொன்னார், பையனுக்கு நல்லா ஓவியெல்லாம் வரைய வருது, இவனை ஓவிய வித்யாலயத்தில் சேர்த்து விடுங்களேன், மெட்ராஸில் சந்தோனி சித்திர வித்யாலயம் இருக்கு, தினமலர் கூட விளம்பரம்லாம் வந்திருக்கு, எங்கள் அப்பா அதெல்லாம் பார்க்கல, அதனால சரி சேர்த்து விடலாமே. அதை பற்றி என்ன 14 ரூபாய் 14 ரூபீஸ் 14 ரூபாய் மணி ஆர்டரில் அனுப்பி தொடர்ந்து 2 ஆண்டுகள் படித்து 8வது ஆரம்பித்து 9வதுலேயே டிப்ளமோ வாங்கிட்டேன். டிராயிங் யோசனை பண்ணி பார்க்கணும். நீங்கள் 9th ஆரம்பிங்க, நீங்கள் எதுக்காவது என்ன செய்யணும், இப்போவே படித்து டிப்ளமோ வாங்கிங்க. அது 8வது வகுப்பில் தொடங்கின அந்த பயிற்சி 9வது வகுப்பில் என்ன பயிற்சினா நான் சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டேன், டிப்ளமோ வாங்கிட்டேன். 10வது வகுப்பில் போய் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேன், திருச்சியில் போய் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேன். அதை படிக்கின்ற பொழுதே ஓவியத்துக்கான அஸ்திவாரங்கள்லாம் போட்டுகிட்டே வந்தேன். 10வது முடித்தவனையே டீச்சர் ட்ரைனிங்க்கு போயிட்டேன். அதுக்கு நிறைய நண்பர்கள்லாம் உதவி செஞ்சாங்க. டீச்சர் ட்ரைனிங் முடிக்கிறதுக்கு முன்னாடியே என்னுடைய தம்பி மனோகர் கேந்திரிக்கு பார்ப்போம் இங்கே வந்திருக்காரு. அது வரைக்கும் என்னுடைய தம்பி உடன் பிறந்த தம்பி மனோகர் உட்காருங்க. அவர் இங்கே இருக்கார் இல்லினூரில் ஒரு ரூமில் தங்கி அரியூர் சுகர் ஃபேக்டரியில் அப்ரெண்டிஸுக்கு போயிட்டு இருக்கார். அவர் தங்கியிருந்த அறையில் இந்த பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்த ஆசிரியர்கள்லாம் அங்கே தங்கியிருந்தாங்க அந்த ரூமில்.
எல்லாம் ஒன்னா சில மாலை நேரத்தில் பேசிட்டு இருக்கிறப்ப இவர் சொல்லியிருக்காரு, எங்க அண்ணன் சிவனேஸ்வரன் டிராயிங் மாஸ்டரு டிராயிங் முடிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க ஒன்று அப்படியா, எங்கள் ஸ்கூலில் கூட டிராயிங் மாஸ்டர் இது வரைக்கும் இல்லை, ஏரியா உங்கள் அண்ணனை வந்து இங்கே அப்ளிகேஷன் கொடுக்க சொல்லக்கூடாதா பாரு பார்த்து எப்படி வந்து பார்த்தீங்களா, என் தம்பி இங்கே இருக்க போவேன் இந்த ஸ்கூலில் டிராயிங் மாஸ்டர் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க டீச்சர்ஸ் எல்லாம் சொன்னவங்க எனக்கு ஒரு கடிதம் எழுதலாம். அப்படின்னா கடிதம் இப்பெல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப் என்ன வாட்ஸ்அப் தான் மெசேஜ் எல்லாமே அன்னைக்கு கடிதம் எழுதலாம். எடுத்து ஒரு கடிதம் எழுதி இந்த மாதிரி இந்த மாதாபுரி ஸ்கூலில் வந்து டிராயிங் மாஸ்டர் இல்லையா, நீங்கள் வந்து பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நான் என்ன செஞ்சேன், உடனே புறப்பட்டேன். இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போகலாம்லாம் கிடையாது, உடனே புறப்பட்டு வரேன் அப்பாட்ட சொல்லி மாதிரி இருக்காம அப்பா கூட ஏப்பா கூட அவசரப்படுறேன்னாங்க. அதெல்லாம் அந்த இடம் போயிட்டுன்னா நான் என்ன பண்ணுறது, ஏன் பாரு பார்த்தேன் சார்லஸ் ஃபாதர் அற்புதமான மனிதர் என் வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் போட்டவர். அன்னைக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு வேலை வாங்க வேண்டிய சூழ்நிலை, பாரு சாருங்கெல்லாம் கூட அருமையாக சொன்னாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் வந்துருக்கிறோம் வேலைக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தேன் வரைய தெரியுமான்னு கேட்டார், என்ன பார்த்து தெரியும் உங்களே வரைஞ்சு தரவான்னு கேட்டேன், இனியும் வரைவீங்களாண்டாரு அவன் வரைவேங்க. எங்கே ஒரு பேப்பர் எடுத்தார் திருப்பி சுற்றி பார்த்தாரு, சார் சொன்ன மாதிரி மேலே ஒரு மகாத்மா காந்தி படம் இங்கே கூட இருக்குது, இன்னமும் இருக்குது தலைமை மாதிரி மகாத்மா காந்தி படம் இருந்து வரைங்கன்னு சொன்னார். எங்கள் கையில் அப்போ பேனா கூட இல்லை, பாஜக பொறுத்து தான் நான் பேனா வைக்க ஆரம்பித்தேன், அது வரைக்கும் பேனா கூட பேக்கெட்டில் இல்லை. அதுக்கப்புறம் ஒன்றே பிடி பிடி பார்த்தா அவர் ஒன்றே பேனா பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பைலட் பேனா சாப்பாடு அப்படிலாம் கேட்டு இங்கே ஃபில்லர் நிரப்புறது டேங்க் அப்படிலாம் உடனே இது கொடுத்தாரு, பேனாவை கொடுத்தாரு, பேனாவாலேயே வரைஞ்சி கையில் கொடுத்துட்டேன், என்ன கூடமே அடிக்காமல் கொள்ளாமல் பேனாவிலே வரைஞ்சிக்கிங்களே அப்படின்னு சொல்லி பாராட்டினாரு. சரின்னு சொல்லிட்டு எங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு, சர்டிஃபிகேட்லாம் நம்ம நல்லா பார்த்தார் இப்போ தான் டீச்சர் நீங்கள் போயிட்டு வந்து, ஏன் சார் நீங்கள் ஃபெயிலாக பார்த்தாலே தெரியல உங்களுக்கு எப்படி சார் நான் வேலைக்கு சேர்க்கறது, சர்டிஃபிகேட் வரணும் சார் அப்படின்னு. சரி பார்த்தா நான் ஒரு மூணு மாதத்தில் வந்துடும் நான் வந்துடுறேன் பார்த்தா, சரி சர்டிஃபிகேட் எடுத்துருவாங்க நான் போயிட்டேன். இங்கே என்ன பண்ணியிருக்கேன் தெரியுமா, இந்த சாருங்கெல்லாம் வருவாங்களே இன்டர்வெல்ல கையெழுத்து போடுறதுக்கு வருவாங்கல்ல அப்போ உடனே எடுத்து அந்த காலை காட்டியிருக்கேன், சார் இந்த மாதிரி ஒரு சார் வந்தார் ஓவியர் அவர் வரைஞ்ச ஓவியம் இவர் ஓவிய ஆசிரியர் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கேன். சாருங்கெல்லாம் அவன ஃபாதர் நல்லா வந்து கடைசியில் அவங்க தான் என்கிட்ட சொன்னவங்களே இந்த ஸ்கூலுக்கு வாங்கன்னு சொன்னவங்களே அவங்க தான், அவங்க உடனே ஃபாதர் நல்லா வரைஞ்சிருக்கார் ஃபாதர் தாராளமாக வச்சுக்கலாம் ஃபாதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி தான் நான் இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே வந்தேன். ஆக எத்தனை நல்ல உள்ளங்கள் எனக்கு வேலை வாய்ப்பு இல்லை உள்ளே வரதுக்கு உதவி செஞ்சுருக்காங்கிறதுக்காக சொல்கிறேன். அதை அப்படி தான் அவன் டிராயிங் மாஸ்டர் ஆனேன். நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்கன்னு பார்த்துட்டு தான் நான் உங்களை பர்மனெண்ட் பண்ணுவேன்னு சொன்னேன். ஓகே ஃபாதர் அப்படின்னு சொன்னேன். 500 ரூபா ஃபாதர் சொன்னாங்க இல்லையா, 500 ரூபா அப்புறம் 750 ரூபா அப்புறம் 900 அப்படியே 1500 அப்படியே போய் இன்னைக்கு 100,000 தாண்டக்கூடிய அளவிற்கு சம்பளத்தை வாங்கி இன்னைக்கு வாழ்க்கையில் ஒரு அஸ்திவாரம் ஒரு விஸ்தரமான ஒரு வாழ்க்கையை இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொன்னால் காரணம் அவர் தானே, அவரை மறக்க முடியாது. அவர் மறைந்துட்டார் இருந்தாலும் அவரை மறக்க முடியாது. அவர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் அவர் அழைத்து கொண்டு உட்கார வச்சு கொஞ்சம் பாதத்தை அவர் மறைந்து விட்டார். ஆகவே அவரை நன்றியோடு அவர் நினைக்க வேண்டும் என்கிற காரணத்தை நான் தான் இங்கே போட்டிருக்கிறேன். ஆக இப்படித்தான் ஒரு ஓவியாசி எதுக்காக இதையெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால் நீங்களெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு வசிவாரம் வந்தோம் ஜாலியாக சிரித்தோம் பேசணும் விளாண்டோம் காலத்தை போகணும் படிச்சுட்டோம் போகணும் அப்படி கிடையாது. ஒரு சின்ன அந்த 6வது, 7வது, 8வது, 9வதுலேயும் என்னென்ன முடிக்க வேண்டுமோ முடித்து விட்டு அதுக்கான சான்றிதழ்களை பெற்று எங்கே வாய்ப்பு கிடைக்குதோ அந்த தேடி ஓடிவி விடணும். உங்களை தேடி வாய்ப்பு வராது, நீங்கள் தான் தேடி வாய்ப்பு போகணும், போய் கதவை தட்டணும், தட்டினால் திறக்கப்படும் இல்லையா. நம்ம போய் கதவை தட்டி வாய்ப்பை பெறணும் என்ற வாய்ப்பை நீ தேடி வரும்னு சொல்லிட்டு உட்காந்துருக்க கூடாது. ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் நான் இந்த பிறகுக்கு வந்தேன். 38 ஆண்டுகள் இங்கே வேலைக்கு வந்த உடனே ஒரு இடம் தங்கணும் இல்லையா, ஒரு இடத்துல போய் இந்த ரோட்டில் இருக்கிற ஒரு வீட்டில் போய் மாடியில் தங்கினேன். பக்கத்து வீட்டில் ஒரு அற்புதமான ஒரு மனிதர் தெய்வ மனிதர் கிடைத்தார், சந்திரசேகர் வந்திருக்காங்களே சார் வந்திருக்காரா, சந்திரசேகரன் வந்திருக்க வந்துட்டு போயிட்டார் நினைக்கிறேன். அந்த மனிதர் வந்து அவ்வளோ உதவிகளை எனக்கு செய்தார். வரசூலியில் வந்தார் முக்காண்டி ஏஜி போயிட்டார் நினைக்கிறேன். ஆக இவங்களெல்லாம் நான் நினைவு கூற வேண்டிய கட்டத்தில் இருக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை, 38 ஆண்டுகளில் ஏகப்பட்ட தலைமை ஆசிரியர்களை அதே போல ஏகப்பட்ட கோயில் அதிபர் தந்தையவர்களை எல்லாம் சந்தித்திருக்கிறேன். எல்லாருக்கையும் நான் நல்ல பேரை வாங்கியிருக்கிறேன், நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே இல்லையா. எந்த பாதிரிட்டையும் இவர் மோசமான வஞ்சாரு இவர் சரியில்லை இவர் தீர்க்காரு தீர்க்காரு மதிக்க மாட்டேங்கிறாரு அப்படிலாம் கிடையாது. எல்லா பாதிரிட்டையும் நல்ல பெயரை வாங்கி நல்ல பாதர் இதை வந்து என்கிட்ட நேரடியாகவும் சொல்லியிருக்கிறாங்க, நிறைய பேர் நேரடியாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி விழாவுக்கு வரப்போ என் மனைவிக்கே சொல்லியிருக்காங்க, உங்கள் கணவர் ரொம்ப அருமையான பணி செய்து கொண்டிருக்கிறார், எந்த வேலைகள் கொடுத்தாலும் செய்து கொண்டிருக்கிறார், நல்ல ஆசிரியருமா அப்படின்னு சொல்லிட்டு மனைவிட்டு அவங்க வீட்டும் சொல்லுவாங்க, பாதர் உங்களை பாராட்டினார்கள். அதை இப்படிப்பட்ட ஒரு பாராட்டு விருது இதை விட ஒரு விருது வேண்டுமா, பணி இருக்கிற இடத்துல பாராட்ட வாங்காமல் யாரோ கொடுக்குற விருது போய் வாங்கி நம்ம என்ன செய்ய போகிறோம், இருக்கிற இடத்துல சிறப்பாக பணியாற்றினார்கள் என்று சொல்லி உங்களுக்கு பாராட்டுறப்ப ஒவ்வொரு விருது எனக்கு சேர்த்து கொண்டே இருக்கிறது.
சில பேர் குரு விருதி வாங்குவார்கள், நான் பல விருதுகளை பெற்றவன், இந்த பள்ளிக்கூடத்திலேயே தலைமையான சில தந்தைகள் போவாங்க. ஆக இங்கே வந்திருக்கிறார்கள் தந்தை அவர்கள் பிச்சிமுத்தார் அவர்கள் பாராட்டி பாராட்டி இங்கே வளர்த்தவர். ஒவ்வொரு செயலையும் உடனடியாக ஒரு 5 வழி ஆகவே ஆங்கிலத்தில் கைப்படுத்தி போட்டுருவாங்க. அதை படிக்கிறப்ப எனக்கு ஒரு பூஸ்ட் குடிச்சாமே, ஒரு டானிக் சாப்பிட்டாமே, அவர் நான் மறுநாள் வந்து டிபி எடுத்துருக்கேன். ஆக எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு உத்வேகம் கொடுக்கக்கூடிய ஒரு செயல். அதே மாதிரி தான் இப்போ தலைமை ஆசிரியர் தந்தை அவர்கள் சொன்னாங்க, அவங்களுக்கெல்லாம் அவங்க பேரே பார்த்தீங்களா, அவங்க எடுத்ததெல்லாம் வெற்றி தான். அவங்க பேரே ஆள் புரிஞ்சு வச்சு எல்லாம் வெற்றி, அவங்க பேரே இருக்கிறது வெற்றி. அப்படியே இனிமேல் இருக்கு ஒரு வெற்றி, அவங்க பேர் அமைஞ்சு போயிடுச்சு, எதை தொட்டாலும் அவர் வெற்றியை தான் அடைவார். ஆக அவர் சொன்னார், பிடி சார் இருக்காரு தெரியும், நம்மள்ட்ட பிடி சார் இருக்காரு, இந்த ஸ்போர்ட்ஸ் டே நடந்துடும், ஸ்போர்ட்ஸ் டே நடத்திட்டு உள்ளே போய் இப்போ வந்து பேசிட்டு வரும், ஒரு 6 மணி 7 மணி இருக்கும், அவங்களோட வந்து நாங்கள் ஒரு 2 உதவியாளர் டீச்சர் எல்லாரும் உட்காந்து போய் என்ன சொன்னார், சிவனே சார் 10 வாத்தியாருக்கு சமம், 10 வாத்தியாருக்கு சமம் சிவனே சார், அவர் ரிட்டையர் ஆகிறாருன்னு பெரிய கவலையாக இருக்குன்னு அப்பவே சொன்னார். ஆக இப்படிப்பட்ட பாராட்டி பெற்றிருக்கிற இதை விட ஒரு பாராட்டி நமக்கு தேவையில்லை. ஆக மிகச்சிறந்த இப்போ சார் பாதர் பேசுகிறப்ப சொன்னேன், எல்லோரும் ஒரு கண்ணை இழந்ததாக சொல்லுவார்கள், எனக்கு 2 கண்ணையும் இழந்தது போல் இருக்கிறது அப்படின்னா, கண்டிப்பாக என்னால் என்னென்ன பணிகளை செய்ய முடியுமோ நான் வந்து அவ்வப்பொழுது இந்த பணி கொடுத்திருக்கு, அது பொருளாதார ரீதியாகவும் என்னுடைய பணிகள் மூலமாகவும் கண்டிப்பாக நான் செய்வேன், அது எவ்வளோ சந்தேகமே இல்லை. என்னை வாழ வைத்த பணி கொடுத்திருக்கு, நான் வந்து செய்வதற்கு என்ன ஒரு தயக்கம் தடை ஒன்றுமே கிடையாது. நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் நான் வருவேன். சரியான நேரத்திற்கு வந்ததாக சொன்னார். உண்மை காலம் அது எவ்வளவு பேரை தொன்று கொடுத்ததுன்னு தெரியுமா, எனக்கு நல்லா இருக்குது, ஆனா எனக்கு நான் நேற்று கூட பார்த்துருப்பாங்க, 10 நிமிஷம் 5 நிமிஷம் அப்படிதான் இருப்பேன் எல்லாத்துக்கும், ஆனா அது பேருக்கு தொந்தரவாக இருக்கும். நான் என் சரியாக இருப்பது எல்லோருமே சரியாக இருந்துட்டா ஒண்ணுமே இருப்ப, வெளிநாட்டுக்கு போனப்போ சந்திச்சோம், 1000 வண்டி போயிட்டு இருக்கு, ஏன் ஒரு 6 கூட அடிக்காம போயிட்டு இருக்கலாம், இங்க பாக்குறீங்களா 6 கையெழுத்து பண்ண, கஷ்டப்பட்டு
பிகேஜிலிருந்து பத்தாம் மாணவர்கள் பட்ட வகுப்பு மாணவர்கள் வரைக்கும் உங்களுக்கு நான் கிஃப்ட் கொடுத்ததுக்காக காத்திருக்கிறேன். லட்டும் கிஃப்டும் காத்து கொடுத்துருக்கிறது. நேராக வந்து உங்கள் வகுப்பில் உங்கள் கையிலேயே ஒப்படைப்பா. பிகேஜிலிருந்து டென்த் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் ஓகேவா? இது வரைக்கும் என்னை வாழவைத்து படிக்கணும். நான் ஏதாவது செய்வேன், அது நான் வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த விழாவை ஏற்பாடு செய்த என்னுடைய தலைமையாசிரியர் தந்தையவர்களுக்கும், அது மாதிரி அவர்களுக்கு உதவியாக இருந்த ஆசிரியர்களுக்கும் ஊழியர்களுக்கும் எல்லோருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு முன்னாடியே நான் வந்து ரெண்டு பேரும் பாராட்டணும்னு நினைச்சு ஒருத்தவங்க போயிட்டாங்க. தம்பியை பாராட்ட ஆசைப்படுகின்றேன், அவரை வழிக்கு ஒரு வாரம் அனுப்பியிருந்தேன். அனைவருக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனோவா வண்டி வச்சிருக்கேன். ஒரு 15 பீசா கடிதம் எழுதலன்னு such a prayer that cannot be seen or touched. It must be felt by heart. As we gather here to honor Our Lady of Lourdes Boys High School, Billiyanur, it is a privilege to get the opportunity to propose a word of thanks on this special occasion. The Lord is my shepherd, there is nothing I shall want. I stand before you all to extend my most sincere thanks to the Almighty God for making today's event a resounding success. With His blessings and grace, we are able to make this event grand success. Thank God. Thank you, Mr. Young Civilization, for your invaluable contribution and for being part of this celebration. We wish you all the best in your future endeavors and a fulfilling retirement. Thank you, sir. I am grateful for your guidance, dear Reverend Father Alvin Andrasil, correspondent and headmaster. I want to take this opportunity to thank you for your constant engagement and support. Your belief in us has inspired us to work hard and achieve our dreams. Thank you for being an incredible headmaster. Thank you, dear Father. Your thoughts have enlightened our minds. First to Reverend Father S. Albert, Rector, Parish Priest of Lourdes Shrine, I thank you for gracing this occasion and sharing your valuable message on this gathering today. Thank you, dear Father. I would like to thank our grateful to Parish Council members, Vice President and Treasurer, for accepting our request to participate in the retirement function and memories. Thank you, sir. I would like to thank our beloved Reverend Father Pichaimuthu, Rector, Parish Priest of Sacred Heart of Basilica, Puducherry, for his constant help and guidance that radiate a source of encouragement within us. We will ever remain grateful to you, and we thank you for being with us today. Thank you, dear Father. I would like to thank our beloved dignitaries of the diocese for their constant help and guidance that radiate a source of energy within us. We will ever remain grateful to you, and we thank you for being with us today. Thank you, dears. The retiring staff, Mr. Sivanesan, and his family members,
will distribute the gifts. They will come to your classroom, so they will distribute. And after listening, kindly wish them and thank them. School standards. Yeah.
தாம்பழம் எடுக்கவே இல்லையா? சரி பரவாயில்ல, பழத்தை பெரிய